குறள் 1321 இல்லை தவறவர் காயினும் ஊடுதல் வல்ல தவறளிக்கும் ஆறு. விளக்க உரை. எந்த தவறும் இல்லாத நிலையிலும் கூட காதலர்க்கிடையே தோன்றும் ஊடல் அவர்களின் அன்பை மிகுதியாக வளர்க்கக்கூடியது. குறள் 1322 ஊடலின் தோன்றும் சிறிதுநீ நல்லளி வாடினும் பாடுபெறும். விளக்க உரை. காதலரிடையே மலர்னதுள்ள நல்லன்பு சற்று வாடுவதற்கு ஊடுதல் காரணமாக இருந்தாலும் அதனால் விளைகிற சிறிய துன்பம் பெருமையுடையதேயாகும். குறள் 1323 புலத்தலிற் புத்தேள்னா டுண்டோ நிலத்தொடு நீர் ஏன் தன்னார் அகத்து. விளக்க உரை. நிலத்தோடு நீர் கலந்தது போல அன்புடன் கூடியிருக்கும் காதலரிடத்தில் ஊடல் கொள்வதை விட புதிய உலகம் வேறொன்று இருக்க முடியுமா. குறள் 1324 புல்லி விடா புலவியுள் தோன்றுமென் உள்ளம் உடைக்கும் படை. விளக்க உரை. இறுகத் தழுவி இணை பிரியாமல் இருப்பதற்குக் காரணமாக ஊடல் அமைகிறது. அந்த ஊடலில்தான் என் உள்ளத்து உறுதியை குலைக்கும் படைக்கலனும் இருக்கிறது. குறள் 1325 தவறிலர் ஆயினும் தாம் வீழ்வார் மென்றோள் அகறலின் ஆங்கொன்றுடைத்து. விளக்க உரை. தவறே செய்யாத நிலையிலும் கூட தன்னுள்ளம் கொள்ளை கொண்டவளின் ஊடலுக்கு ஆளாகி அவளது மெல்லிய தோள்களை பிரிந்திருப்பதில் ஓர் இன்பம் இருக்கிறது. குறள் 1326 உணலினும் உண்ட தரலினிது காமம் புணர்தலின் ஊடல் இனிது. விளக்க உரை. உணவு அருந்துவதை விட அருந்திய உணவு செரிப்பதிலே ஒரு சுகம். அதைப்போல் உடலுறவை விட ஊடல் கொள்வதிலேயே காதலர்க்கு ஒரு சுகம். குறள் 1327 ஊடலின் தோற்றவர் வென்றார் அதுமன்னும் கூடலிற் காணப்படும். விளக்க உரை. ஊடல் என்கிற இனிய போரில் தோற்றவர்தான் வெற்றி பெற்றவராவார். இந்த உண்மை ஊடல் முடிந்து கூடிமகிழும் போது உணரப்படும். குறள் 1328 ஊடிப் பெருகுவம் கொல்லோ நுதல்வையற்ப கூடலில் தோன்றிய உப்பு. விளக்க உரை. நெற்றியில் வியர்வை அரும்பிடக் கூடுவதால் ஏற்படும் இன்பத்தை மீண்டும் ஒருமுறை ஊடல் தோன்றினால் அதன் வாயிலாகப் பெற முடியுமல்லவா. குறள் 1329 ஊடுக மன்னோ ஒளியிழை யாமிரப்ப நீடுக மன்னோ இரா. விளக்க உரை. ஒளி முகத்தழகி ஊடல் புரிவாளாக. அந்த ஊடலை தீர்க்கும் பொருட்டு நான் அவளிடம் இருந்து நிற்கும் இன்பத்தைப் பெறுவதற்கும் இராப்பொழுது இன்னும் நீடிப்பதாக. குறள் 1330 ஊடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி முயங்கப் பெறின். விளக்க உரை. ஒருவருக்கொருவர் செல்லமாகச் சினங்கொண்டு பிரிந்திருப்பது எனப்படும் ஊடல். இருவரும் சேர்ந்த பிறகு காதல் இன்பத்தை அதிகமாகப் பருகிட உதவும். எனவே ஊடல் கொள்வதே ஒரு இன்பமான செயல்தான்.